41வது வார்டு நேதாஜி நகர் அருகில் ராகவேந்திர நகர் முதல் தெருவு. எல்லாம் வந்து அவ்வளோ இருட்டாக இருக்கும். போஸ்ட் ஊனி அதுக்கு லைன் இழுத்து ஸ்டெர்லைட்டு போட்டு. இப்போ தஞ்சை மெயின் ரோட்லேருந்து செல்வப்புறம் வரைய நல்லா இருக்கு ரோடு. லைட்டும் போட்டிருக்குறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ பாதுகாப்பாக இருக்குது. அப்போ இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது. இப்போ நாங்கள் தைரியமாக போகிறோம் வரோம். அதே போல் வந்து ரோடு வசதி எனக்கு செஞ்சு கொடுத்து, சாக்கடை வசதி, இவ்வளோ வசதிகள் எனக்கு நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. எந்த குறைபாடும் கிடையாது. இன்னமும் செஞ்சு தரேன் இருக்காங்க. இங்கே கோயிலுக்கு இந்த தண்ணி டேங்கு போட்டு கொடுத்ததுல நல்லா ஜனங்க பொதுமக்களும் தண்ணி பிடிக்கிறாங்க. இங்கே கோயிலுக்கும் தண்ணி பிடிச்சிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குது.